ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2 பார்க்க போகிறோம். பார்ட் 1 வந்து நல்ல வரவேற்பு, அமோக வரவேற்பு அடுத்து ஒரு சுமாரான வரவேற்பு அடுத்து பார்ட் 2 பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சப்ஸ்கிரைபர் கிட்ட சிக்கினி பவுடரை வச்சு ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இது தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டோம். நிறைய பேர் வந்து மூக்குப்பொடியெலாம் வச்சு ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து எந்த அளவு ஹெல்த்தின்லாம் தெரியல. ஸோ இது வந்து ஒரு மெடிசன் தான், முன்னாடி மெடிசன் தான். இதை வச்சு ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி வருதுன்னு பார்ப்போம் வீடியோ. இது மூக்குப்பொடி மாதிரி தான் இருக்குது. ஆமாம், சரி நீ ட்ரை பண்ணி பாரு எப்படி இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. என்ன பெய்கிட்டே இருக்கா? அப்போ இப்போ ஏன் டைம்? அஞ்சா? ஒண்ணா, ரெண்டு. சரி அடுத்தது எடுங்க. 2 தான். அடுத்தது எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேம் இருக்கு. என்ன கேம்? ஸோ இதில் வந்து நிறையா பேட்ஸு அப்புறம் அனிமல்ஸோட பேர்லாம் எழுதிட்டுருவோம். அந்த மாதிரி சவுண்டு பண்ணணும். சரியா? சரி சரியா? என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே. ஓநாய். ஓநாய் வந்திருக்கு. இது ஓநாய் மாதிரி ஒரு சவுண்டு. ஓநாய் வந்து இதுதானே விடும். நீ வாமா, நீங்க வா. எப்படி சத்தம் போடும் ஓநாய்? எப்படி சத்தம் போடும்? ஓநாய் எப்படி கண்ணை மூடிக்கணும். சத்தம் போடுங்க. ஓநாய் எப்படி சத்தம் போடும்? சரி சரி சரி, ஓநாய் சவுண்ட் கொடுத்துட்டல. எங்க சத்தம் போட்டா இல்லையா? அப்ப அப்படிதானே கத்தணும். சரி அவ்வளவுதானே. சரி ஓகே, இப்படிதானே வரும். கோட் வேர்ட் அக்செப்டட். சரி அடுத்து எடுத்துக்கலாம். ஏய் இது ஒண்ணு பாப்பா ஒண்ணு. சூப்பர் சூப்பர். சொல்லுங்க. இது கிடையாது. நடிப்பு. என்னாச்சுங்க? மூக்கு ஃபுல்லா இருக்கு. என்னாச்சு சொல்லு. வரலையா? அப்ப இந்த ரவுண்ட 0. ஆறு. சரி பண்ணுங்க. இப்போது ஒண்ணுதான் வந்திருக்கு. 6. நாங்க எடுங்க. உங்களுக்கு என்ன வருதுன்னு தெரியல. ஆடு. அவளுக்கு மட்டும் ஈஸியா வருது. வா ஆடு. எப்படி சத்தம் போடுவாங்க? குட்டி ஆடு.
சரி ஆடு. ஓகே வருதா? அப்படியே இந்த கண்ணெல்லாம் காந்தி வர மாதிரி இருக்கு. வர மாட்டேங்குது. வருதா? எத்தனை? 2 4 4 4 வந்துட்டு பக்கத்துல வந்தாச்சு. அது வர மாதிரி இருக்கு. அதான் எனக்கு அதே தான். 1 வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வர மாட்டேங்குது 2வது ஷிஃப்ட். சரி, அடுத்து போகலாமா? சவுண்ட் வருதுன்னு பார்க்கலாம். குரங்கு. சவுண்டே இப்படிதான் குரங்கு. வேற எப்படி வரும்? குரங்கு சளி பிடிச்சிருக்கு. வேற ஒன்றும் இல்லை, சளிதான் பிடிச்சிருக்குது. மாட்டதெல்லாம் வருது. அப்படி தானே வரும். குரங்கு எப்படி தான் சத்தம் நீங்க வாங்க. செஞ்சு சவால்ல ஜெயிச்சு காட்டுறா. பாத்துக்க. எப்படி சொல்லுங்க. வரும். ஏதோ அசப்டட். சரி, அடுத்த ட்ரை. இது கிடக்கு. என்னடி பாட்டு போயிட்டே இருக்க. 7 8 2 தானே. 9 10. அந்த சின்ன சிக்கி அது கிடையாது. ஏமாத்துறேன். சரி, இப்போ எத்தனை? 11 அடுத்தது நானா. கஷ்டமா வருது. போன வாட்டி ஆடு ஈஸியா உள்ளது. இந்த வாட்டி என்ன வரப்போகுது? தரங்க. சேவல். சேவல் சத்தம் போடுங்க. சேவல்னு சொல்ல சொன்னாங்களா? சேவல். சேவல். சரி, அக்செப்டட். போங்க அடுத்து. வந்துச்சா? ரொம்ப நேரம் பண்ணாதான் வருது. இப்போ 5 அதுனா இருக்கவா? அந்த உருட்டுவேன். நீங்கள் அதை உருட்டுவீங்களா? சரி, லங்கார் கட்டை உருட்டுறாரு. குட்டியோடு உருட்டிருக்கா. மயிலா? மயில். எது? எங்க மயில்? மயிலடி. மயில் மயில். புரியல. எங்க மயில்? சரி, ஒரு ஒத்திக பார்த்துக்க. சரி, இதோட மயிலை கேவலப்படுத்த முடியாது. மயில் நீங்க சொல்லுங்க, சத்தம் எப்படி போடும்? ஒரு தடவை முடிஞ்சிட்டு விட்டாலே 5 6ன்னு போடுறான். நம்ம எங்க போய் ஓவர்டேக் பண்றது?
வர மாதிரி வருமா? வரக்கூடாது. 1 12 தானா? சரி இப்போ ஏன்ட்டார் வாங்க. கிளி கிளி ஆடு, எனக்கு மட்டும் மயில் ஓனாய். பாருங்க கத்துங்க கிளி கீக்கின்னு கத்துறது பெரிய இதா. ஆண்டவா வருவான் வரும் ஆனால் வர 6 7 6. சரி ட்ரை பண்ணுவா அப்படியா? பாம்பு. பஞ்சர் ஆயிட்டா. அப்படிதானே கட்டணும். அப்புறம் இப்படிதான் கத்தும். நம்ம கத்துறதான் பாம்பு. ம் போட்டு தள்ளிட்டு அடுத்து பண்ணுங்க. என்ன வரும்போது வாத்து. சரி. ஓகேவா? ஓகே. பத்தா? ஆமா உங்களை பூவா கண்ணாடிஸ் தான் பார்க்கணும். நான் எத்தனை மறந்துட்டேன். 17 11 நான் 10 ஒன்றுதான் இதில் இருக்கு. 11 இப்போ நான் எவ்வளோ தும்முனது? ஐஸுக்கு இது கிடைக்க சான்ஸு இன்னும் எனக்கு ஒரு சான்ஸ் எனக்கு ஐஸுக்கு வந்து குயில். குயில். குக்கு குக்கு கக்கான். சரி கரெக்ட் அடைச்சிட்டு ட்ரை பண்ணுறேன். இவ்வளோதான் இருக்குது. அவ்வளோதான் இன்னைக்கு முடிஞ்சு. இனி ஒரு வாரத்துக்கு தும்மலாக வரமாட்டேங்க. அவ்வளோதான். நீங்கள் ட்ரை பண்ணுங்க. 6 அடித்தா வின்னு. காசு லாஸ்ட் பால் இல்லை அவ்வளவா? டைனோசர். டைனோசர் எப்படி சார்? டைனோசர் கத்துங்க. எப்படி என்னாச்சு? ஐயோ ஐயோ கத்த சொன்னா ஆக்ஷன் காமிச்சு. இந்த மாதிரி தான் ஜுராக்சிக் பார்க் படத்தில். அது நரி ஊழ விடுது ஓனாயோ. ஜுராக்சிக் பார்க் படத்தில் அப்படி தான் சத்தம் போடும். அது எப்படி? இது மதம் பிடிச்ச யானை. மதம் பிடிச்ச யானை அப்படிதான் கத்தும்.
டைனோசர்லாம் யாருமே சத்தம் போட்டு பார்த்ததில்ல. அந்த படத்துலேயே கற்பனையாக தான் காமிச்சாங்க. அதான் இப்படி தான் கத்தும். ஓகே தான். சரி ஓகே, கடைசி சான்ஸ். சரி, குறுக்கு இந்த கௌசிக் வந்தா டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. சரி ஓகே, லாஸ்ட் சான்ஸ். வரட்டு. செவந்து போச்சு. முடிச்சுக்கலாமா? ஓகே, அப்போ செமையாக இருந்துச்சு. ஸோ இந்த பார்ட் 2 ஸ்னிச்சிங் சேலஞ்சில் வந்து ஐஸு தான் வந்து வின் பண்ணியாச்சு ஒரு வழியா. இது வந்து ரொம்ப நல்ல ஃபன்னாக இருந்துச்சு. நிறைய தும்மல் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் போன வாட்டி மாதிரி எதுவும் தும்மல் வராமல் நம்மளை சொதப்பிடுவோன்னு நினச்சேன். ஆனால் இதுவும் ஹெல்த்தும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த மூக்கு சளி வரதெல்லாம் அப்படியே இதாக இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம் அப்படிங்கிறத ஐடியா நீங்கள் கொடுங்க, சரிங்களா? நான் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.